ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ வீட்டில் அடம் பிடிச்சி இந்த க்யூட்டான ஆல்பினோ ஃபுல் ரெட்டு கப்பி வந்து வாங்கியாச்சுங்க. இதோட பேர் வந்து 150 ருபீஸ்க்கு நான் வாங்கினேங்க. இது பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஆல்ரெடி இது வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் டெம்பரேச்சர் அடாப்ட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இதை இப்போது ரிலீஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இதுதான் ஃபுல் ரெட்டு கப்பியோட மெயிலு. பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருக்குது. ஜம்மனை பார்த்துது பாருங்கள், ரிலீஸ் பண்ணிடலாம். நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஃபுல் ரெட் கப்பியோட ஃபீமேலாக ரிலீஸ் பண்ணிடலாங்க. இதோட பாடி வந்து எல்லோ கலரில் இருக்கும். டெயில் மட்டும்தான் ரெட் கலரில் இருக்கும். பார்க்கவே க்யூட்டாக இருக்கும். பாருங்கள், ரிலீஸ் பண்ணிடலாம். இது ஆல்ரெடி ப்ரெக்னென்ட் ஆனவில் தான் இருக்குது இந்த ஃபீமேலு. நம்மளுக்கு எப்படியும் இன்னும் 1 வீக்கில் இதோட பேபிஸ் எல்லாம்